Hello friends, welcome to Archana's Delicious Recipes. நம்ம வீடியோல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா வெஜிடபிள் சாண்ட்விச் எப்படி செய்யலாம்ன்றத பார்க்கலாம். இந்த வெஜிடபிள் சாண்ட்விச் செய்யிறது பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். இது போல செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்ல இருக்கிறவங்க எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்ன்றத பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு தவாவை சூடுபடுத்திட்டு அதில் 5 டீஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாகி வந்த உடனே சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி சேர்த்துக்கலாம். கூடவே சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துக்கலாம். அதே போல் சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். இது மூணையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. அதே போல் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா அதையும் இது போல் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. அதாவது வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும், அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற பீன்ஸை சேர்த்துக்கலாம். அதே போல் சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற முட்டைக்கோஸை சேர்த்துக்கலாம். 3 கேரட்டை இது போல் துருவி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே பட்டாணி இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்ததுக்கப்புறமா இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே 2 பொட்டேட்டோவை வேக வச்சு இது போல் நல்லா சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டைம் இது போல் கலந்துருங்க. கலந்துட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம இன்னைக்கு பவுடர் சால்ட்டு தான் சேர்க்க போகிறோம், அப்போ தான் ஈஸியாக கரைஞ்சி வரும். கல் உப்பு சேர்த்தங்கன்னா கரையிறதுக்கு லேட் ஆகும். இப்போது 1/2 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் அளவு பெப்பர் பொடி, இது ரெண்டையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுருங்க. ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இந்த மசாலா எல்லாமே நல்லா வெஜிடபிள் கூட கலந்து வர அளவுக்கு நம்ம கலந்து விட்டுறலாம். இது வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகம் சேர்க்க வேண்டாம். 1/4 டம்ளர்லேருந்து 1/2 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இதை மூடி வச்சு இந்த தண்ணியெல்லாம் சுண்டி வர அளவுக்கு நம்ம வேக வச்சா போதும். இப்போ பாருங்கள், நம்மளோட வெஜிடபிள் ஸ்டஃபிங் எல்லாமே தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வெந்து வந்திருக்கு. கொஞ்சமாக மல்லி இலையை தூவிட்டு இது போல் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்ட பிறகு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ தவாவை சூடுபடுத்திக்கலாம். தவா நல்லா சூடான உடனே கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் வந்து நல்லா உருகி வந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற ப்ரெட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது மேல் பகுதியில் வந்து நம்ம செஞ்சு எடுத்து வச்சுருக்கிற வெஜிடபிள் ஸ்டஃபிங்கை வந்து இது போல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே சீஸ் வச்சுக்கலாம். சீஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, அப்படியே சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். சீஸ் இருந்தால் சீஸ் வச்சுக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வச்சுட்டு இது போல் அமுக்கி விட்டுருங்க. அப்போ தான் இது எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டி சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அடிப்பகுதியில் வந்து ப்ரெட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இன்னொரு பக்கம் வேகிறதுக்காக கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு திருப்பி போட்டுக்கலாம். போட்டுட்டு இது போல் நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள், 2 பக்கமும் நம்மளோட வெஜிடபிள் சாண்ட்விச் வந்து ரொம்பவே சூப்பராக டோஸ்ட் ஆயிருச்சு. பாருங்கள், நம்மளோட வெஜிடபிள் சாண்ட்விச் எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக ரெடியாகி வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.